ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு 6லேருந்து 12 மாத குழந்தைங்களுக்கான இரும்பல் மற்றும் சளி தொல்லைக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இதில் ஒரே ஒரு மிளகு எடுத்துட்டு சுத்தமான சேஃப்டி பின்னில் லேசாக குத்திட்டு நல்ல விளக்கில் லேசாக சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கருக விடக்கூடாது, லேசாக சுட்டுக்கலாம் இந்த மாதிரி. அடுத்து ஒரு லவங்கம் எடுத்துக்கலாம். லவங்கத்தையும் அதே மாதிரியே சேஃப்டி பின்னில் அட்டாச் பண்ணிவிட்டு அதே விளக்கில் லேசாக சுட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப எளிமையான முறை. இந்த மெத்தட் ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும் குழந்தைங்களுக்கு. இதுலேயே சளியும் இரும்பலும் சீக்கிரம் சரியாயிடும். இப்போது நம்ம சுட்டு வச்சிருக்க லவங்கமும் மிளகும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் 2 நாளைக்கு பால் ஆற்றி கொடுத்தாலோ இல்லை கஞ்சி கூழ் எது கொடுத்தாலோ சுத்தமான மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு கொடுத்து கலந்து கொடுத்தோம்னா ஈஸியாக இன்னும் சரியாயிடும் சளி இரும்பல்லாம். இப்போது இந்த பவுட்ரு பண்ணதை மதர்ஸ் மில்க் இல்லைன்னா நார்மல் மில்கில் கலந்துட்டு வேணும்னா வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ இந்த நெஞ்சு சளி இரும்பல் எல்லாமே சரியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹோம் ரெமிடிஸ் ரெசிபி வீடியோஸ்க்கு இந்தியன் ஸ்பைசி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.